500 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல தினமும் 10 நிமிஷம் செலவு பண்ணாலே போதும் ஒரு நாளைக்கு 6000 ரூபாய் வரைக்கும் earn பண்றதுக்கான ஒரு பிக்கெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இதுல நீங்க ஜாயின் பண்ணி 10 நாள்ல உங்களுடைய முதல் வார சம்பளத்தை கையில எடுத்துடலாம். அதுக்கு ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி எப்படி பே அவுட் எடுக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறேன். சோ பார்ட் டைம்ல அதிக அளவு நீங்க earn பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம் தொழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல தடியங்கா அதாவது வெண்பூசணி இதோட ஜூஸும் இதை பத்தின நன்மைகள் என்ன அப்படிங்கறத பத்தியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை குடிச்சா நம்ம உடம்புக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா விட்டமின் பி, சி, கால்சியம், பொட்டாசியம், அயன், பாஸ்பரஸ் மற்றும் நார்ச்சத்து இருக்கு. முக்கியமா நீர்ச்சத்து அதிகமா காணப்படுது. இதை நம்ம அடிக்கடி குடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. புண்களை ஆற்றுவதற்கும் அதோட தழும்புகளை காணாமலும் போக செய்யுதான் இந்த தடியங்கா. இதை நம்ம அடிக்கடி உணவுல சேர்க்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தியை தக்க வைக்குது. கண் பார்வை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இரத்த சுத்திக்கும் இரத்த கசிவு நீங்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. வலிப்பு நோய் சீராக பயன்படுகிறது. குடல்ல நாடா புழுக்களை வெளியேற்ற இது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சு சளி போன்றவற்றை இது சரி பண்ணுது. அல்சர் பிரச்சனையால அவதிப்படுறவங்க வெள்ளை பூசணி சாறை தினமும் குடிச்சிட்டு வரும்போது உடனடி பலனை பெறலாம். அது மட்டும் இல்லாம அதிக காரமான உணவுகள் மற்றும் நீண்ட நேரம் நம்ம சாப்பிடாம இருந்தா அசிடிட்டி ப்ராப்ளம் வரும். அதையும் இது சரி பண்ணுது. இது லோ கேலரிஸ் அப்படிங்கறதுனாலயும் மற்றும் நீர்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனாலயும் உடல்ல உள்ள கெட்ட நீரை வெளியேற்றி உடல் எடையை குறைக்க இது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி உடல் சூடு இருக்கிறவங்க இதை வாரத்துல ஒரு 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல்ல நீர்ச்சத்து அதிகமாகி உடல் குளிர்ச்சியோட காணப்படும். அதே மாதிரி சிறுநீரகத்துல தொற்று ஏற்பட்டு சிறுநீருடன் ரத்தம் வெளிவந்தாலும் சரி, அல்சர் ப்ராப்ளம்னால உடல்ல ரத்த கசிவு ஏற்பட்டாலும் சரி, அல்லது பைல்ஸ்னால பிளட் வந்தாலும் சரி, இது எல்லாத்துக்குமே இந்த ஜூஸ் நல்ல தீர்வை கொடுக்கும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு பீஸ் தடியங்கா போதும். இதுல தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம நடுவில் உள்ள சீடெல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை மிக்ஸி ஜார்ல போட்டுக்கலாம். 1/2 டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம். மிக்ஸியில நல்ல மையா அரைச்சு எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு, நல்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமா உப்பு, கொஞ்சமா சீரகத்தூள், இது கூட கொஞ்சமா மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா சூப்பரான தடியங்காய் ஜூஸ் ரெடி. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இத்தனை அதிகம் பயனுள்ள வெண்பூசணி ஜூஸை வாரத்துக்கு 3 தடவையாவது நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா உடல் நலம் ஆரோக்கியம் பெறலாம். அதே மாதிரி குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாம். நீண்ட கால மருந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மருத்துவரோட ஆலோசனைப்படி இதை குடிங்க. இதோட நன்மைகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் ரெசிபிஸ் வர காத்துட்டு இருக்கு. அதெல்லாம் வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோஸ்ல நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.